டோஸ் கொடுத்தோம்னாவே நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க குழந்தைங்க. சரி, மீசல்ஸ் எப்படி ப்ரிவென்ஷன் பண்ணுறது? மீசல்ஸ் ஏன் வேக்சினேஷன் எம்ஆர் வேக்சினேஷன்றது 9 months ஏன் போடுறோம்? ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து அப் டு 9 months வரையுமே அம்மாட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஆன்டிபாடிஸ் வந்து இவங்கள்ட்ட ப்ரெசென்ட் ஆகிருக்கும், குழந்தைங்க உடம்புலையும் இருக்கும். ஆஃப்டர் 9 months அப்புறம் தான் அது டிசேப்பியர் ஆகுது. தட் மீன்ஸ் அவங்களுக்கு வந்து மீசல்ஸ் அட்டாக் ஆச்சுன்னா அதை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய அந்த ஆன்டிபாடிஸோட லெவல்ஸ் வந்து பத்தலை. ஸோ அதனால தான் நம்ம 9 months முடிஞ்சோடனே 9 months எண்டில் வந்து பார்த்திங்கன்னா 10th week இதில் வந்து பார்த்திங்கன்னா 9 months வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மீசல்ஸ் வேக்சினேஷன் போடுறோம். சரிங்களா? மீசல்ஸ் வேக்சினேஷன் எத்தனை டோஸ்னால் 2 டோஸ். ஒன்று வந்து 9 months போடுறோம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்டர் டோஸ்ன்னு சொல்லிட்டு 15 to 18 months போடுறோம். இதுதான் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீசல்ஸ்க்காக போடுறது. சரிங்களா? ப்ரிவென்ஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன், ட்ரீட்மெண்ட் என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், எப்படி இன்வெஸ்டிகேஷன்ஸ் கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ